च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्तकांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देश तारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवा सादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा माता வாழ்க வளமுடன் हरे कृष्णा வாழ்க வளமுடன் हरे कृष्णा यस நேத்துக்கு என்ன படிச்சேன் हरे कृष्ण माता जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी प्रभु जी எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள் हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी இந்த மாதிரி காத்தால இங்க நான் இப்ப யூஎஸ்ல இருக்கேன் நைட் காத்தால நான் ஏங்குறேன் தெரியுமா அந்த கரெக்டா அந்த நேரத்துக்கு எப்ப மங்கள ஆரத்தி நேரத்துக்கு அது கிளாஸ் ஆரம்பிக்கும் பாகவதம் கேட்போம் அப்படின்னு அது இப்ப ராத்திரி ஆயிடுத்து எனக்கு பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது இப்போ ராத்திரி ஆயிடுத்து ஹரே கிருஷ்ணா என்ன பார்த்தோம் நேத்து போன வாட்டி நேத்தி கிளாஸ்ல இதான் இல்லையா அந்த அவர் வந்து சொல்லுங்க யார் சொல்றேன் ஹரே கிருஷ்ணா இருக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி நாரதர் அவரோட குவாலிட்டிகள் பத்தி எல்லாம் சொன்னாரு. அப்புறம் எப்படி முனிவர்களை நம்பிக்கையோட பின்பற்றினாங்க, அந்த தூய பக்தர்கள் சகவாசத்தினால எப்படி எல்லாமே பாவங்கள் எல்லாம் போயிட்டு அவர் உயர்ந்த நிலைக்கு ஒரு உயருக்கு அவங்க தகுதி பெறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஹரே ஹரி அதான் சாது சங்கா லவமாத்திர சாது சங்கா சர்வ சித்தி ஹோயே. இந்த லவமாத்திரம், லவம்னா என்ன? லவமாத்திரம் லவம்னா 9. லவம்ங்கிறது டைம். என்ன டைம்? எவ்வளவு நேரம்? ஒரு லவம்ங்கிறது எவ்வளவு நேரம்? 11ல ஒரு பங்கு ஆஃப் ஒரு செகண்ட். ஒரு செகண்ட்ல 1/11 பண்ணினோம்னா எவ்வளவு டைம் இருக்கும்? அது லவமா. அந்த லவமாத்திர சங்கம் இருந்தா கூட நமக்கு வந்து அப்படியே உதாரணம் கிடைச்சிடும். அதுக்கெல்லாம் நிறைய நாரதரோட ஸ்டோரி இருக்கு. பட் நம்ம அது பார்த்தோம்னா இன்னைக்கு வேர்ஸ் பார்க்க முடியாது இல்லையா? ஸோ கரெக்ட். பிரபு சொன்ன மாதிரி அவரோட உடலாலும் மனதாலும் பியூரானார் நாரதர். ஆனா ஏற்கனவே நாரதர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்தது. என்னது? அவர் சின்ன குழந்தையா இருந்த போயுமே விளையாட போக மாட்டார், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார். அவர்கிட்ட இன்னும் கத்துக்கணும் அப்படிங்கிற அந்த இன்குசிட்டிவ்னஸ், அந்த ஆர்வம் அது நிறைய இருந்தது அவர்கிட்ட. அதனாலதான் அவர் அப்படியே கிரகிச்சுட்டார். அந்த யார் சொல்றது? வேதாந்திகள்கிட்ட இருந்து கிரகிச்சுட்டார். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் இப்போ கொஞ்சம் பதமா சொல்லிட்டு அப்புறம் ஒரு பாதம் சொல்றேன். ஒண்ணு, ஞானம் குஹ்யதமம் யத்தத் சாக்ஷாத் பகவத் தோதிதம். தட் இஸ் பகவதோதிதம். அன்வய ஓச்சன கமிஷ்யந்தக கிருபயா தீனவத்சலாக. ஓகேயா? ஞானம் குஹ்யதமம் யத்தத். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஞானம் குஹ்யதமம் யத்தத் பாகவதம் ஞானம் குஹ்யதமம் யத்தத் சாட்சாத் பகவதோதிதம். பகவதோதிதம் ஓகே, ஒரு நிமிஷம் நான் ஃபுல் லைன் சொல்றேன். ஃபுல் லைன் அப்புறம் ரிப்பீட் பண்ணுங்க. ஞானம் குஹ்யதமம் யத்தத் சாக்ஷாத் பகவதோதிதம். அன்வவோச்சன கமிஷ்யந்தக கிருபயா தீனவத்சலாக. ஃபுல் ஸ்லோகமும். ஞானம் குஹ்யதமம் யத்தத் சாக்ஷாத் பகவதோதிதம் அன்வவோச்சன கமிஷ்யந்தக கிருபயா தீனவத்சலாக.
ஹரி ஹரி போல். யாராவது ஒருத்தர் ஸ்லோகமும் அந்த மீனிங்கும் சினனிம்ஸும் படிச்சிருவோம். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஞானம் படிக்கட்டுமா ஞானம் மாதாஜி? குஹ்யதமம் யத்தத் சாட்சாத் பகவதோதிதம் அன்வசோஷன் கமிஷ்யந்தः கிருபயா தீனவத்சலாः. ஞானம் ஞானம் குஹ்யதமம் மிக ரகசியமான யத் என்ன இருக்கிறது, தத் அந்த, சாட்சாத் நேரடியாக, பகவதா உதிதம் பகவானாலேயே கூறப்பட்ட, அன்வசோஷன் அன்வவோசன் உபதேசம் அளித்தனர். கமிஷ்யந்த அங்கிருந்து புறப்பட்ட போது, கிருபையா அகாரணமான கருணையால், தீன வத்சலா ஏழை எளியவர்களிடம் மிகவும் அன்பு கொண்டவர்கள். ஹரே ஹரி கிருஷ்ண போல். மாதா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வேற மொழி யாராவது நான் படிக்கிறேன் படிக்காதவா, மாதாஜி. தயவு செய்து படிக்காதவா படிங்க. ஓகே, படிங்க. மொழிபெயர்ப்பு நான் படிக்கிறேன். சரி, படிங்க. நிராதரவான நிராதரவான ஆத்மாக்களிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்த அந்த பக்தி வேதாந்திகள் புறப்பட்டு செல்லும் போது பரம புருஷரையே உபதேசிக்கப்பட்டதான மிகவும் ரகசியமான அந்த விஷயத்தை பற்றி எனக்கு உபதேசித்தனர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பாருங்க, நிராதரவான ஆத்மாக்களிடம், இந்த நம்மளோட வேதாந்திகள்லாம் இருக்கா இல்லையா, யாரு சாதுக்கள், நம்ம இஸ்கான்ல பரிவிரஜாக்காச்சாரியா நிறைய பேர் இருக்கா. நமக்கு தெரியும் இல்லையா, பிராமணானா வேதங்களை கத்துன்னு இருக்கிறவா. அவளுக்கு மேல நெக்ஸ்ட் உயர்ந்த படியில விப்ரா அப்படின்னு சொல்லுவோம். விப்ராங்கிறவாள்லாம் யாரு, படிச்சது அப்படி மேலோட்டமா வேணுங்கிறத மட்டும் படிக்காம, சில பேர் இப்ப இந்த கல்யாணத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும், சட்சேத்துவத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும், சீமந்தத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்லாம் கத்துட்டு இருப்பா. அவ பிராமணா போய் இந்த உபன்யாசம் அது இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு வருவா. ஆனா விப்ராங்கிறவா ஆழமா ஏன், எதுக்காக, எப்படி, பலன் என்ன எல்லாம் புரிஞ்சுட்டு கத்துக்கிறவா, மேலோட்டமா கத்துக்காம. அவ விப்ரா. அதுக்கும் மேல வைஷ்ணவா டிவோட்டிஸ். வைஷ்ணவா அவளுக்கு வேலையே என்ன தெரியுமா, எல்லாருக்கும் கிருஷ்ண பிரேம கொடுக்கணும், எல்லாருக்கும் கிருஷ்ணருடைய ஞானத்தை கொடுக்கணும். ஆக்சுவலா இந்த வருஷம் ஞானத்தை பத்தி பேசுறது. ஓகே, என்ன ஞானம்னு பார்க்கலாம் இப்போ. அதே மாதிரி நம்ம இந்த சன்னியாசிகள் அப்படின்னு எடுத்துனோம்னாக்க, சன்னியாசிகள்ல அது மாதிரி 4 வெரைட்டி இருக்கு. முதல்ல சன்னியாசத்துக்கு வந்தவா என்ன பண்ணுவா, ஏதாவது அந்த கிராமத்திலயோ இல்ல அக்ரஹாரத்திலயோ எங்கேயோ ஒரு மூலையில ஒரு தனியா வீடு எடுத்துட்டு இருப்பான். ஆனா அவன் ஆத்துல இருந்து சாப்பாடு எல்லாம் போகும் அப்பப்போ. எதுக்காக அப்படி எடுத்துட்டு இருக்கான், ஃபுல் டயத்தை படிப்புல ஒதுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம ஆத்துல எல்லாம் இருந்தோம்னா வேலை இருக்கும், கிரகஸ்தா வாழ்வு இல்லையா, கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால அவ தனியா போயிருப்பா, ஆத்துல இருந்து சாப்பாடு வரும். அவ குட்டீர்ல இருப்பா. பகுதக்கானா என்ன பண்ணுவா, ஆத்துல இருந்தும் சாப்பாடு வராது, ஏதோ 4-5 ஆத்துல போய் ஏதோ மதுக்கரின்னா பவதி பிக்ஷாந்தேகின்னு எடுத்துன்னு கிடைக்கிறத சாப்பிட்டுன்னு மற்ற நேரத்தெல்லாம் அந்த வேதங்கள் புராணங்கள் படிக்கிறதுல டைம் அவளுக்கு செலவு பண்ணணும். அதனாலதான் அவ தனியாவே போயிருக்கா. அதுக்கும் மேல உள்ளவனுக்கு பேர் பரிவிரஜாக்காச்சாரியா. அவ ஒரு குடிசையிலேயே இருக்க மாட்டான். இந்த பகுதக்காங்கிறவா ஒரே குடிசையில இருந்து நிறைய பேர் வீட்டுக்கு போவா. இந்த பரிவிரஜாக்காச்சாரியாங்கிறவா சுத்தி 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 ஊரா போய் நிராதரமான ஆத்மாக்கள் இருக்கா இல்லையா, யாருக்கு அடைக்கலம் இல்லாம தவிச்சுட்டு இருக்கா. நம்மள மாதிரி எல்லாம் எனக்கு வீடு இருக்கே, நான் ஆதரவு உள்ளவ அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நிராதரவான அப்படின்னா எது நமக்கு கரெக்டான வழி, எந்த வழியில போனா நம்ம பகவானை அடையலாம் அப்படியெல்லாம் தெரியாம இருக்கிறவா எல்லாருமே நிராதரவான் தான். ஓகே, சோ அந்த மாதிரி நிராதரவான ஆத்மாக்களுக்கு போய் அந்த ஞானத்தை கொடுக்கணும். ஞானம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன ஞானம், கெமிஸ்ட்ரியில எப்படி PhD வாங்கணும், பிசிக்ஸ்ல எப்படி MSc பண்ணணும், அது ஞானம் கிடையாது. நம்ம எப்பயுமே இங்க ஞானம்னு சொன்னோம்னா அது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்னு அர்த்தம். அதுதான் சொல்லுவாங்க ஸ்காலர் அண்ட் நாலேஜ் ரெண்டும். ஸ்காலருங்கிறது நம்ம என்ன படிப்பு பௌதிகமா படிக்கிறோம் இல்லையா, அதுல அப்படி உயர்தரமா இருக்கிறது அது ஸ்காலர். பட் இது ஞானம். இந்த ஞானம்ங்கிறது
ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகமான அறிவு என்ன? ஆன்மீகமான அறிவுங்கிறது என்ன? புராணங்கள் வேதங்கள் எல்லாம் எது கொடுத்துருக்கோ அந்த அறிவு, அதைத்தான் ஞானம்னு சொல்லுவோம். ஓகேயா? அந்த ஞானத்தை வந்து இந்த மாதிரி பரிவிரஜாக்காச்சாரியார்கள், சாதுக்கள், அவ எல்லாரும் வீடு வீடா போய் ஊர் ஊரா போய் எல்லாருக்கும் சொல்லுவா. என்ன சொல்லுவா? அது இன்னும் இம்பார்ட்டன்ட். ஏதோ அவளுக்கு மனசுல வந்ததெல்லாம் சொன்னா அது ஞானம் ஆயிடாது. பரம புருஷராலேயே உபதேசிக்கப்பட்ட, அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அது வந்து பரம புருஷரே சொல்லியிருக்காரு அந்த வார்த்தை. ஐ மீன் ஞானத்தை அவரோட வாயால வந்த வார்த்தைகள் அது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நடுவுல யாரோ பேசுறாங்க, நான் அது கேட்கவே பண்ணிட்டே இருக்கேனே மாதாஜி, மியூட் உடனே பண்ணிட்டு இருக்கேன். சத்தம் வரும்போதே பண்ணிட்டேன். இப்ப 2 வாட்டி வந்தது பண்ணிட்டேன். கொஞ்சம் எல்லாரும் சத்தம் போடாம இருந்தா மாதாஜி சொல்ற மாதிரி நல்லா ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது செல்லகுமார் பிரபு கொஞ்சம் மீட் பண்ணிக்கங்க பிரபு. பண்ணிட்டேன் பிரபு, அவரை மியூட் பண்ணிட்டேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இந்த பரம புருஷராலேயே சொன்ன ஞானம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பகவான் கிட்ட வேதம் யார்கிட்ட இருந்து வந்தது? வேதைஷ்ட சர்வை ரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ அகம் அகம். கரெக்ட்? பகவான் கிட்ட இருந்து வந்தது. அந்த பகவானே கொடுத்தார். பகவான் யாருக்கு வேதத்தை ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு? ஹரே கிருஷ்ணா, யார் சொல்ல போறேன்? கிடுகிடுன்னு சொல்லுங்க. பகவான் யாருக்கு முதல்ல எப்படி கொடுத்தார்? எப்படி எப்படி அப்படியே சூக்ஷ்மமாவே கொடுத்தார். தேனே பிரம்ம ஹிருதயாதி கவையே முஹ்யந்தி சூரயக முஹ்யந்தி சூரய. ஆமா மாதாஜி, தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவையே. ஆதி கவி, ஹூ இஸ் ஆதி கவி? பிரம்மா. ஃபர்ஸ்ட் வந்த கவி யாரு? பிரம்மா. தேனே, நானே போய் ஹிருதய, அவரோட இதயத்துக்குள்ள ஆதிகவியான பிரம்மாவோட இதயத்துக்குள்ள நான் போய் இந்த அறிவை கொடுத்தேன். எந்த அறிவு? வேதங்களை பற்றிய, பகவானை எப்படி அடைய வேண்டும், யார் முழுமுதற் கடவுள், முழுமுதற் கடவுளின் வேலைகள் என்ன. அவருக்கு வேலையெல்லாம் பண்ண வேண்டாம், ஆனா அவர் தான் எல்லாத்தையுமே பண்றது இல்லையா? அவருக்கு தான் பண்ணி ஆகணும்னு ஒண்ணு கிடையாது, ஆனா அத்தனையும் பண்றது அவர் தான். ஒன்னா டைரக்டா வந்து பண்ணுவார், இல்லைன்னா யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணி பண்ணுவாரா. நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு தானே வந்து கொடுப்பார், இல்லைன்னா அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி கொடுப்பார். ஓகேயா? சோ அந்த பரமபுருஷனால கொடுக்கப்பட்ட, பரமபுருஷர் வந்து தானாவே டைரக்டா வந்து 3 பேருக்கு தான் கொடுத்தா இந்த ஞானத்தை. என்ன ஞானத்தை? அவரை பத்தின ஞானம். அவரை பத்தின ஞானம்னா என்ன? நான் தான் சிருஷ்டி ஸ்திதி பிரளயம் எல்லாத்தையும் பண்றவன் நான் தான். எல்லாம் உண்டாகிறது என்கிட்ட இருந்துதான். அது அழிவுன்னு சொல்றோமே, அது அழிவு கிடையாது, எல்லாம் எனக்குள்ள போய் சமமாயிடும் அப்படின்லாம் சொல்ல. அந்த ஞானத்தை யாருக்கெல்லாம் கொடுத்தாரு? இப்ப பிரம்மா, ஓகே கரெக்ட். இன்னும் 2 பேருக்கு கொடுத்தாரு, அர்ஜுனர் கொடுத்தாரு. ஓ கரெக்ட். வெவஸ்வானுக்கு கொடுத்தாரு, அர்ஜுனர் கொடுத்தாரு. சேம் பகவத்கீதை நாலேஜ, பாகவத நாலேஜ இன்னொருத்தருக்கும் கொடுத்தாரு. யாரு? பிரம்மா கொடுத்ததுன்னு தவிர. ஹரே கிருஷ்ணா, உத்தவர். ஓகேயா? சோ பகவான் டைரக்டா கொடுத்தது வந்து, ஆமா, இப்போ நம்ம இப்ப பார்த்தோம்னாக்க, இப்போ அந்த வெவஸ்வான் காலம் இல்ல, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அர்ஜுனனுக்கு கொடுத்தார், அதுக்கப்புறம் யாருக்கு கொடுத்தார்? உத்தவருக்கு கொடுத்தார். சோ பகவான் கிட்ட அந்த நாலேஜ வாங்கறதுக்கு தகுதிகள் வேணும். எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட மாட்டார். நிறைய தகுதிகள் சொல்றா. பகவத்கீதாலுமே வருது இல்லையா? சகா சேத்தி, அப்புறம் வந்து அவன் வந்து அது என்ன சொல்றது, பொறாமை இல்லாதவன், அனுசூயவ, கேள்விப்பட்டிருக்கேன், அனுசூயவக. ஓ அர்ஜுனா, யூ ஆர் மை ஃப்ரெண்ட், அதனால நான் உனக்கு கொடுக்குறேன். சகா சேத்தி, யூ ஆர் அனுசூயவக, உனக்கு பொறாமைங்கிறதே கிடையாது, நீ பொறாமையில இருந்து விலக்கப்பட்டவன், அதனால நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்லாம் பகவான் சொல்றார். ஸோ அந்த மாதிரி யாருக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்கோ அவளுக்கு தான் கொடுப்பான். இப்ப நாரதருக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்ததுனால அவ கிளம்பும் போது என்ன பண்ணி, நான் நாரதரை கூப்பிட்டு, வாப்பா குழந்தை, நாங்க வந்து உனக்கு பகவானால கொடுக்கப்பட்ட நாலேஜை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இது நானோ நீயோ இல்ல எங்க அப்பா அவங்க மூதாதைகள் அவெல்லாம் கொடுத்த நாலேஜ் கிடையாது. பகவான் தானே கொடுத்த இந்த அறிவை நான் உனக்கு கொடுக்கிறேன். ஆக்சுவலா நம்ம சில இப்பதான் சொன்னேன் இல்லையா, பிராமணா,
நம்ம வேதங்கள்லாம் படிக்கிறோம், எல்லாம் பண்றோம். அப்படி படிச்சுட்டே இருந்தா அது வந்து உண்மையான நாலேஜ் ஆயிடாதுன்னு இப்பதான் நான் சொன்னேன் இல்லையா? பின்ன எப்ப அதை நாலேஜ்னு நம்ம சொல்றோம்? இன்ஃபேக்ட் நாலேஜ் அண்ட் விஸ்டம்னு எடுத்துக்கலாம் நம்ம, இல்லைன்னா ஸ்காலர் அண்ட் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்னு எடுத்துக்கலாம். அது எப்ப ஸ்பிரிச்சுவல் நாலேஜா மாறுறதுன்னா, என்னைக்கு நமக்கு செல்ஃப் ரியலைசேஷன் வருதோ. எவ்வளவு வேணா நாலேஜ் இருக்கலாம், நான் தான், நான் மறந்துடுறோம், நான் வந்து இந்த உடம்பல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிறத மறந்துருக்கிற மட்டும் அவ ஞானியே கிடையாது. ஸோ இந்த படிச்ச நாலேஜ்க்கு கூட எப்ப இந்த சுய உணர்வு வருதோ அவளுக்கு, செல்ஃப் ரியலைசேஷன், நான் இந்த உடம்பல்ல, நான் ஆத்மா, அப்பதான் அவளுக்கு ஆக்சுவலா ஞானம் வந்ததுன்னு சொல்லணும். அது மட்டும் அவ 10 PhD 5 அது என்ன சொல்றது போஸ்ட் கிராஜுவேஷன்லாம் வாங்கி வச்சிருந்தாலும் அவன் ஞானி கிடையாது. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சத்தை. என்னது அது? சர்வ உபாதி விநிர்முக்தம். அம்மா, தாத்தா, பாட்டி, மாமியார், மாமனார், அந்த என்ன சொல்றது CEO, எக்ஸிக்யூட்டிவ், கவர்னர், பிரைம் மினிஸ்டர், இதெல்லாம் உபாதிகள், இதெல்லாம் கொடுக்குற டைட்டில்ஸ். சர்வ உபாதி விநிர்முக்தம், எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சுட்டு தத்பரத்துவேன்னு நிர்மலம், அப்படியே நிர்மலமா தன்னோட சுய உணர்வு இல்லை. நான் வந்து பகவானோட சேவகன். கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன நம்மளோடது? கான்ஸ்டிடியூஷன் ஜீவர ஸ்வரூபகையே கிருஷ்ணர் நித்திய தாசா. ஸோ அப்படிங்கிற ரியலைசேஷன் வர மட்டும் அவளை நம்ம ஞானினே சொல்ல முடியாது. ஸோ இந்த ரியலைசேஷன் வந்துருச்சுன்னா அவளை நம்ம யாருன்னு சொல்லுவோம்? என்ன ரியலைசேஷன் அது? அது என்ன ரியலைசேஷன் சொல்லுங்க? நிறைய படிச்சிருக்கோம். பிரம்மன் ரியலைசேஷன், ஓகேயா? அதுதான் ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன். இந்த பிரம்மன் ரியலைசேஷனுக்கு அப்புறம் இன்னும் ஓஹோ, நான் வந்து ஆத்மா தனியா இல்லை, என்னோட ஆத்மா கூட இன்னொரு பரமாத்மாவும் இருக்கு. நான் ஒரு அணு ஆத்மா, நான் ஒரு குட்டி இத்தினூண்டு ஆத்மா, என்னோட ஆத்மா கூடயே இன்னொரு பரமாத்மாவும் இருக்கார். அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் வர மட்டும் அவளுக்கு வந்து பரமாத்மா ரியலைசேஷன் வரலன்னு அர்த்தம். நான் இந்த உடல் அல்ல, அது ஓகே, அது பிரம்மன் ரியலைசேஷன். என்னோட உடம்புக்குள்ள இன்னொரு பரமாத்மாவும் இருக்கார். அந்த ரியலைசேஷன் என்னைக்கு வருதோ அப்ப அவளை நம்ம என்ன சொல்றோம்? பரமாத்மா ரியலைசேஷன் சொல்றோம். அதுக்கு மேல பகவான் இல்லையா? எல்லாமே இங்க பாருங்க. இப்போ தூய வேதாந்தி அல்லது பக்தி வேதாந்தி ஒருவர் பகவானால் உபதேசிக்கப்பட்டதை போலவே தன்னோடு நான் மிர்ச்சி மசாலாலாம் போட்டு அப்படின்னு சொல்லுவா ஹிந்தியில. அப்படி கிடையாது, மிர்ச்சி மசாலாலாம் கிடையாது. பகவான் கொடுத்ததை அப்படியே. அதனாலதான் நமக்கு ஸ்ரீல பிரபுபாத என்ன கொடுத்திருக்கார்? கிருஷ்ணர் கொடுத்த உபதேசத்தை ஆஸ் இட் இஸ், அதை இங்க திருச்சி அங்க திருச்சி இப்படி பண்ணி அப்படி பண்ணி எல்லாம் கிடையாது, அப்படியே கொடுத்துருக்கார். பகவான் சொன்னதை அதே அர்த்தத்தோட நமக்கு கொடுத்துருக்கார். ஆஸ் இட் இஸ் புக் மட்டும்தான் நம்ம படிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த புக்கை நம்ம வந்து புக்கு டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வாட்டி லெக்சர் சொன்னோம்னா மறந்துடுவோம் இல்லையா? சுமந்த மத்தையும் மந்த பாக்கியம் நம்மெல்லாம். ஆனா அந்த பாகவதம் பகவத்கீதா புக்கு நம்ம யாருக்காவது கொடுத்தோம் வச்சுக்கோங்க, அது அவ ஒருத்தருக்கு இல்லை, நிறைய பேருக்கு அவ ஃபேமிலியில இதாகும் இல்லையா? அதை நானும் அப்படிதான் வாங்கியிருப்பேன். யாரோ போகும்போது எங்கேயோ கொடுத்துருப்பா, மாதாஜி வாங்கிக்கோங்க. நம்மளாம் இப்போ புக் டிஸ்ட்ரிபியூஷன்ல சொல்றோம் இல்லையா? இந்த புக்கை இன்னைக்கு வாங்கி ஆத்துக்கு போங்க, கிருஷ்ணரே உங்க கூட வந்த மாதிரி அப்படின்னு நமக்கும் யாரோ சொல்லி கொடுத்துருப்பா. ஸோ அப்படி பகவத்கீதை வந்தது பத்தியெல்லாம் ஆத்துல. அதனால பகவான் கொஞ்ச நாளா பார்த்துட்டே இருந்தாரு, என்னடா இவ புக்கு கவரையே திறக்கலையே, எனக்கு பொசம் முட்டுறதே. நம்ம மாதவேந்திரபுரி கிட்ட கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, நான் எந்த மரத்துக்கடியில எப்படி இருக்கேன், அப்படி வேர்த்து கொட்டுறது, எனக்கு வெக்க தாங்க முடியல, என்னை வெளியில எடுன்னு. அத மாதிரி பகவான் ஒரு நாள் கொரோனாங்கிற ரூபத்துல வந்து நம்ம நாமினிஷா பிரபுவோட 18 days கிளாஸ் ஆரம்பிச்சது. பகவான் அப்பாடி அந்த கவரை திறந்தோம், ஹான்னு மூச்சு விட்டுன்னு வெளியில வந்தார் இல்லையா? சோ பகவான் அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவர். சிருஷ்டி ஸ்திதி பிரளய பிரம்ம சமீதாத்துல அதுதான். பிரம்மாவுக்கு அந்த நாலேஜ் கிடைச்ச உடனே பகவான் அந்த நாலேஜை கொடுத்த உடனே பிரம்ம சமீதாவை ஆரம்பிச்சுட்டார். பிரம்ம சமீதா இஸ் அனதர் வேதா, ஃபுல் வேதா. வேதால இருக்கிற நாலேஜ்லாம் அப்படியே அவருக்கு வந்துடுது. பகவானை புகழ ஆரம்பிச்சிடார் பிரம்ம சமீதால. ஸோ அதுல இதானே சிருஷ்டி ஸ்திதி பிரளய தேவ அந்த இது அவர் சொல்றாரு. இப்போ நீதான் எல்லாத்துக்கும் காரணம், பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த அறிவை யாருக்கு கொடுத்தா? பக்தி வேதாந்திகள் நாரதருக்கு கொடுத்தார். மேலும் அவரது விருப்பத்தினால் முழு காட்சியும் ஒரு முடிவுக்கு வரும்போது, எல்லாம் அனிகிலேட் ஆகும் போது என்னாகும்? அவர் இருப்பார் தாரோ இதுல ஏகாஞ்சேன ஸ்திதோ ஜகத்தை,
அப்படின்னா என்ன? ஆக்சுவலா நம்மளோட உலகம் வந்து 1/4 தான், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து 3/4 அப்படின்னா பார்க்கலாம். 1/4 இவ்வளோ யூனிவர்சஸ், நம்ம இருக்கிறது ஒரு யூனிவர்ஸ். ஒரு வாட்டி பிரம்மருக்கு தெரிஞ்சது இல்லையா, நான் நீ வந்து யார் வந்திருக்கான்னா பிரம்மா. எந்த பிரம்மா? தகைச்சு போயிட்டார், எத்தனை பிரம்மாடா இருக்காருன்னு உள்ள போய் பார்த்தேன். ஸோ அவ்வளோ யூனிவர்ஸ் எல்லாம் பண்ணி அதை அப்படியே அதை காக்கிறது அழிக்கிறது இப்படி பகவான் பண்ணிட்டே போறார். அப்படி பண்ணினாலும் அவர் இருப்பார், எல்லாம் அழிஞ்சாலும் அவர் இருப்பார். அதுதான் அது என்ன சொல்லுவோம் நம்ம, பிரைமரி கிரியேஷன் அண்ட் செகண்டரி கிரியேஷன் அப்படிங்கிற மாதிரி. அனிகிலேஷனும் நிறைய இருக்கு. பிரம்மாவோட ஒவ்வொரு நாளிலே அழியும், அது வந்து அவரோட பூமிக்குள்ள போகும். அதனால பிரம்மா அப்ப இருப்பார், பிரம்மலோகம் எல்லாம் அப்ப இருக்கும். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் மேல முழுமையாக அழிவு வரும்போது பிரம்மாவும் அந்த முழுமுதற் கடவுளான காரணோதாக்ஷை விஷ்ணு இல்லையா, அவர்கிட்ட இருந்தா எல்லாம் வருது, அங்க போய் சமமாயிடுவா அவள்லாம் அவரோட வயத்துக்குள்ள. ஓகேயா? அப்புறம் திருப்பி வரும்போது அங்கேருந்து வந்துருவா, ஒண்ணுமே நடக்காது. அது வந்து தூங்குற மாதிரி, நம்மளாம் நைட்டு தூங்கிட்டு காத்தால எழுந்து தான் வேலையை கிடுகிடுன்னு பண்ற மாதிரி தான் அதெல்லாம். ஸோ பகவான் வந்து என்ன பண்ணார், இப்போ அர்ஜுனருக்கு பகவான் உபதேசத்திற்கு மிக நீண்ட காலத்துக்கு முன்பேயே நமக்கு தெரியும். இப்ப மாதாஜி சொன்னா கூட வெவஸ்வான், மாதாஜி இல்ல பிரபுஜி சொன்னா, கரெக்ட். ஃபர்ஸ்ட் அது கேட்கிறான் அர்ஜுனன், ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷியோ விதுகு சகாலேன மகத்தா யோகோ நஷ்ட பரந்தப்பா. அர்ஜுன கேட்டா, அரே அரே கிருஷ்ணா, நீ முன்னாடினா இப்ப இருக்க, நீ எப்ப கொடுத்தாருன்னா, நான் கொடுத்துருக்கேன்ப்பா. அது ஒருத்தர் இன்னொரு கொடுத்து இன்னொருத்தர் கொடுத்து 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 எல்லாம் மீனிங் எல்லாம் மாறி போய் ஒரு வழியா ஆயிடுத்து. அதுக்காக நான் இப்ப திருப்பி புதுசா கொடுக்கலாமேன்னு வந்திருக்கேன். ஆனா உனக்கு முதல்ல கொடுக்கல, இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு பகவான். ஓகே, பகவானுடைய திவ்யமான ரூபத்தை பற்றிய எண்ணமே இல்லாத அருவவாதியால் அவரை பற்றிய மிகவும் ரகசியமான இச்செய்தியை புரிந்து கொள்ள முடியாது. ஸோ இந்த பிரம்மன் ரியலைசேஷன் இருந்தா கூட சரி, அவள்லாம் என்ன சொல்றா, இந்த லைட் எஃபல்ஜெட் பிரம்மன் ரியலைசேஷன்ங்கிறது என்ன, ரொம்ப ஈஸி. நம்ம இப்ப ஆத்துக்குள்ள உட்காந்துருக்கோம், சூரியன் வந்திருக்கு, ஆனா நம்ம ஜன்னல்லாம் சாத்தின்னு உட்காந்துருக்கோம், நமக்கு தெரியல, ஐயோ இது என்னடா இவ்வளவு இருட்டா இருக்கு அப்படின்னு. ஓ, ஜன்னல் வழியா சூரிய வெளிச்சம் தெரியுது கொஞ்சம் கொஞ்சமா. ஓகே, சூரியன் வந்துட்டான் போல இருக்கு, அதான் சூரியன் தெரியும் நமக்கு. வெளிச்சம் வந்ததுன்னா சூரியன் வந்துட்டான், இவ்வளவுதான் நாலேஜ். கதவை திறந்து போய் அந்த சூரியன் அவன் எப்படி இருக்கான், அவனோட கதிர்களை பார்க்கலாமே அப்படின்னு வெளியில போய் பார்ப்போமே, அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன். அதுக்கப்புறம் புக்கெல்லாம் எடுத்து இதெல்லாம் எடுத்து சூரியனா எவ்வளவு தூரத்துல இருக்கான், எவ்வளவு பெருசா இருக்கான், அவன் எப்படி சுத்துறான், யாரை சுத்துறான், இந்த அறிவெல்லாம் வேணும் அப்படின்னு ஞானத்தை வரவழைச்சுக்கிற பத்தெல்லாம் அவ வந்து பகவான் ரியலைசேஷன். இந்த அனலாஜி இதுவும் பிரபுபாதா கொடுத்துருக்கா, ட்ரெயின் அனலாஜி கொடுத்துருக்கா. பெரிய மலையோட அடிவாரத்துல இருந்து பக்கத்துல போக போக எப்படி நமக்கு எல்லாம் விவரமா தெரியும், அது ஒண்ணு கொடுத்துருக்கா இல்லையா. சோ அதனால அந்த அறிவு வந்து வெறும் பிரம்மன் அறிவு மட்டும் நமக்கு இருந்ததுனாக்கா அவளால இந்த ரகசியம் என்னப்பா ரகசியம் இது, குஹ்யம் குஹ்யத்தர குஹ்யதம, 3 விதமான ரகசியத்தை பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா. குஹ்ய, நான் இந்த உடம்பல்ல, நான் ஆத்மா. அதை விட கொஞ்சம் அதிகமான நம்ம சொல்றோம் இல்லையா, பாசிட்டிவ் டிகிரி, கம்பேரேட்டிவ் டிகிரி அண்ட் சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு. ஸோ குஹ்ய நாலேஜ், நான் இந்த ஆத்மா அல்ல. குஹ்யத்தர கொஞ்சம் மோர் சீக்ரெட், அது என்னது, ஓகே எனக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்கார். அதை பாருங்க, இத்தகைய அறிவு எங்கும் பரவியுள்ள பரமாத்மாவை பற்றிய அறிவுக்கு ஒருவரை உயர்த்துகிறது. இது அதிக ரகசியமாகும். அதுக்கும் மேல 9.35 த லாஸ்ட், அதுக்கப்புறம் 18.65 பகவான் என்ன சொல்றார், அந்த அறிவும் போராதுப்பா, அதுக்கு மேல இருக்கு. அது என்னது, ஆனால் நான் இப்ப ஹிண்ட் கொடுத்தேன், யாரு சொல்றான்னு பார்க்கலாம். ஆனால் அத்தகைய அறிவு தூய பக்தி தொண்டாக மாற்றப்படும் போது, சோ முதல்ல நான் வந்து வெறும் நார்மல் பௌதிகமான நாலேஜ், அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் அதை படிச்சு முன்னேற ஏற த ரியல் பிரம்மன் ரியலைசேஷன் வருது. பகவான் அந்த வெளிச்சம்னு சொல்ற பத்தியெல்லாம் சூரிய வெளிச்சம் வந்த உடனே அந்த மாதிரி. அப்புறம் அதுலயே கொஞ்சமா பக்தி கலக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது வந்து பரமாத்மா ரியலைசேஷனுக்கு கூட்டின்னு போயிடுறது. அதுல பக்தி பியோர் பக்தி கலக்க ஆரம்பிச்சிருச்சுனாக்க நம்ம பகவான் ரியலைசேஷனுக்கு போயிடுறோம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. யாராவது சொல்றீங்களா வரிசை? இப்ப நான் சொன்னேன் என்னென்ன. குஹ்யத்தம, மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமி வைஷ்யசி யுக்த்வைவம்
ஆத்மானம் மத்பராயணக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி, ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தண்டத் பிரணாம். யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்கா டவுட் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுருக்கமா முதல் சொல்லுங்க மாதாஜி. அது சுருக்கமா ஹரே சுருக்கமா கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன உண்மையான நாலேஜ வந்து அந்த வேதாந்திகள் இவருக்கு கொடுத்தா. யாருக்கு? நாரதருக்கு. நாரதர் சின்ன குழந்தையா தான் இருந்தார். அந்த என்ன நாலேஜ கொடுத்தார்? பகவானை பத்தின நாலேஜ். பகவானை வந்து ஆரம்பத்திலேயே நீ பகவான் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதால ஆரம்பத்திலேயே பக்தி யோகா சொல்லியிருந்தா நம்மளாம் பக்திக்கே வந்திருக்க மாட்டோம். வேண்டாம்ப்பா, நீ பண்ற காரியத்தை பண்ணிட்டே இரு, மத்த எல்லாம் நான் பாத்துக்கிறேன், கர்மண்யேவ அதிகாரஸ்தேன்னு கர்மத்துல இருந்து ஆரம்பிச்சார். அத மாதிரி நாலேஜ்ல கீழே என்னது? பிரம்மன் ரியலைசேஷன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதுல கொஞ்சம் பக்தியை கலந்து பரமாத்மா ரியலைசேஷனை கொடுத்தார். அதுக்கப்புறம் பியோர் பக்தியை கலந்து பகவான் ரியலைசேஷனை அவ வந்து யாரு? வேதாந்திகள் வந்து நாரதருக்கு கொடுத்துட்டு போனா. அதான் அவர் சொல்றா, அவ பகவானால் கொடுக்கப்பட்ட நாலேஜ, அந்த அறிவை நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு போறோம் அப்படின்னு அவ கிளம்பும்போது வாடா குழந்தைன்னு கூட்டி மடியில வச்சுட்டு நாரதருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போனா. ஓகேயா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருவ பிரம்மன் போட்டிருக்கேன் மாதாஜி. அதுதான் அதான் பிரம்மன். உருவம் இல்லாத, Okay, okay. உருவம் இல்லாத உருவம். உருவம்னா உருவம் இருக்கிறத பரமாத்மா. யோகிஸ் வந்து பரமாத்மா ரியலைசேஷன் மட்டும் வரா. கர்மீஸ் வந்து வெறும் அருவத்திலேயே இருக்கா. ஆக்சுவலா கர்மீஸ் வந்து ஆக்டிவிட்டி பண்றா, பட் அதுல கொஞ்சம் பிரம்மன் ரியலைசேஷன்ல வரவா வந்து அருவத்தை வழிபடுறா. அவ வந்து பகவானுக்கு உருவம் இருக்குங்கிறத நம்புறது கிடையாது. சோ பரமாத்மா இதுல இருக்கிறவாலும் அந்த பரமாத்மா சின்ன இத்தினோண்டு பரமாத்மாவோட சைஸ் நமக்கு தெரியுதா? மிடில் ஃபிங்கர்ல இருந்து தம் மூட்டும். சோ அதுலயும் சேவைகள் கிடையாது. பகவான் ரியலைசேஷனுக்கு வந்தாதான் நமக்கு சேவைகள் உண்டு. அதுலதான் அந்த பரஸ்பரம் அந்த அன்பு அந்த 5 விதமான பிரைமரி ரசா அதோட எக்ஸ்சேஞ்ச் வந்து பகவான் ரியலைசேஷன்ல தான் ஆகும். ஓகேயா? மாதாஜி, இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறது பெஸ்ட்டுங்களா இல்ல நம்ம டைரக்டா ஸ்டெப் பக்தி பை பண்றது? ஸ்டெப்பா தான் பிரபு போகணும். 10வது படிக்கு ஏறினா என்னைக்காவது விழுந்துட்டோம்னா, பழக்கமே இல்லாம 10வது படியில ஏறிட்டு 11க்கு ஏற தெரியலன்னா தமால்னு விழுந்துருவோம். சோ 1வது படியில இருந்து ஏறினோம்னு வச்சுக்கோங்க, ஏற தெரியும் நமக்கு மேல மட்டும், இல்லையா? இப்ப அது நம்ம அப்படிதான் எல்லாம் பிரம்மன் ஜென்ரலா. சொல்லுங்க. நம்ம எல்லாம் பிரம்மன் ரியலைசேஷன் பண்ணிட்டு தான் இப்போ நெக்ஸ்ட் பக்திக்கு வந்திருக்கோம். அப்படிதானே பிரபு? நான் என்னை பத்தி சொல்லிடுறேன். இதுக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்றது, ஏதோ இருக்கு சக்தி அப்படின்னு ஒரு சக்தியை தானே நம்ம எல்லாம் நினைச்சுட்டு இருந்தோம், இல்லையா? கொஞ்சம் அதுக்கப்புறம் Yes, இப்பெல்லாம் yes. இப்பதான் இப்பயுமே பகவான் ரியலைசேஷன் இருக்கா இல்லையாங்கிறதே எனக்கு சந்தேகம் தான், எனக்கு இல்ல. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஏதோ இந்த ஹரி போல். அசோசியேஷன்